8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6 கவிதைப்பேழை மழைச்சோறு. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் உள்ள கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு என்னும் கட்டுரையிலிருந்து இப்பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் பதிப்பாசிரியர் கௌரன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பாடத்தோட தலைப்பு மழைச்சோறு. ஒரு நாட்டோட வளத்துக்கு ரொம்ப அடிப்படையாக விளங்குறது அப்படின்னு பார்த்தா முதலாக மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னா நீர்நிலைகள் எல்லாம் வற்றிடும். நாட்டில் பசியும் பஞ்சமும் தலைவிரித்தாடும். அந்த காலகட்டத்தில் மழை வேண்டி மக்கள் வழிபாடு செய்வாங்க. அத்தகைய வழிபாட்டின் போது பாடப்படும் பாடல் ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். மழை இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப ஏங்கி போய் மழை வராமல் மழை வேண்டி ரொம்ப வருந்தி பாட்டு பாடுறாங்க. இந்த பாடல் வரிகளை பார்த்திங்கன்னா படிக்கும்போதே உங்களுக்கு அதோட அர்த்தம் புரியும். ரொம்ப எளிமையான வார்த்தைகள் தான். வாளியிலே மாக்கரைச்சு வாசலெல்லாம் கோலம் போட்டு கோலம் கரையவில்லை கொள்ளை மழை பெய்யவில்லை. பானையிலே மாக்கரைச்சு பாதையெல்லாம் கோலம் போட்டு கோலம் கரையவில்லை கொள்ளை மழை பெய்யவில்லை. கள்ளி இல்லா காட்டுல தான் கடலை செடி போட்டு வச்சோம் கடலை செடி வாட வாட ஒரு கனத்த மழை பெய்யவில்லை. முள்ளு இல்லா காட்டுல தான் முருங்கை செடி நட்டு வச்சோம் முருங்கை செடி வாட வாட ஒரு முத்து மழை பெய்யவில்லை. கருவேலங்காட்டுல தான் கனமழையும் இல்லாமே கருவேலும் பூக்களையே கமகமன்னும் மணக்கலையே. காட்டுமல்லி வேலியிலே கனமழையும் எல்லாமே காட்டுமல்லியும் பூக்களையே காது தூரம் மணக்கலையே. மானத்தை நம்பி நாங்க மக்களைத்தான் பெற்றெடுத்தோம் மானம் செய்த பாவமுங்க மக்கள் பசி தீரலையே. கலப்பை பிடிக்கும் தம்பி கை சோர்ந்து நிற்குதம்மா ஏற்றம் இறைக்கும் தம்பி ஏங்கி மனம் தவிக்குதம்மா அப்படி சொல்லிட்டு பாடுறாங்க. மழை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படுற நாளில் சிற்றூர் மக்கள்லாம் ஒவ்வொரு வீடாக போய் உப்பில்லா சோத்தை ஒரு பானையில் வாங்கிட்டு வந்து ஊர் பொது இடத்துல வச்சு அதை பகிர்ந்து சாப்பிடுவாங்க. கொடிய பஞ்சத்தை காட்டுறதுக்கு அடையாளமாக நிகழ்கிற இந்த நிகழ்ச்சியை கண்டு வானம் மனமிறங்கி மழை பெய்யும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இந்த நிகழ்வை மழைச்சோற்று நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் இது மாதிரி மழைக்காக வேண்டி பாடல் பாடிட்டு இருக்கும்போது, அதாவது 3 அல்லது 5 நாட்கள் வரைக்கும் கூட பாடி வழிபாடு செய்வாங்க மழை வரும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகும் மழை வரல. அதனால் அவங்க காட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. கண்மணியே பெண்டுகளே கனத்த மழை பெய்யவில்லை கதறி அழுது விட்டோம் கடிமழையும் பெய்யவில்லை. மண்ணு வறண்டும் நம் மாரியாத்தா இறங்கலையே வாடிகளா பெண்டுகளே நாம் வனவாசம் சென்றிடுவோம் அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. இவ்வாறு பாடிட்டே சரி இனிமேல் மழை வராது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு வாங்குகிற பானை அகப்பை பழைய மரம் இதெல்லாம் தலையில் வச்சுட்டு ஊரை விட்டு வெளியேற போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து மழை பெய்ய தொடங்குது. பெய்யுதையா பெய்யுது பெய்மழையும் பெய்யுது ஊசி போல காலிறங்கி உலகமெல்லாம் பெய்யுது சிட்டு போல மின்னி மின்னி சீமையெங்கும் பெய்யுது சீமையெங்கும் பேஞ்ச மழை செல்ல மழை பெய்யுது அப்படின்னு அவங்க ரொம்ப சந்தோஷமாக பாடுறாங்க.